जेनरल इंग्लिश ग्रामर पार्टल इन वीडियो प्रीवियस इयर्स केट सब कोशन पाकल ओके प्रीवियस इयर कोशन नम्बर ओर पाता नमुक वो ओर ईडिया ग्रामर पार्ट मट पाकल ओके फर्स्ट कोशन पांग चूस द करेक्ट पेर टू फिल करेक्ट आर्टिकल्स इन द ब्लैंक्स डैश रोड टू सक्सेस इज नॉट डैश बेड ऑफ रोसेस गांधी बिकेम dash leader par excellence that made churchill dash greatest and the most successful wartime leader your answer nu pathinga appo option c da okay yen c na first vandu the road to success da okay inga pathina the da varum the road to success is not a bed of roses okay gandhi became a leader par excellence that made churchill the greatest and most successful wartime leader okay the ngiradhu enga use panna appo definite article the ngiradhu definite article okay the ngiradhu definite article so adhe mari a ngiradhu single countable noun da okay adanal dhaan the ngiradhu road to success ku the nu use panranga inga vandu definite article la a bed of roses solranga okay the ngiradhu definite article a ngiradhu single countable noun okay option vandu c da idu second question If I dash the principal of my school, I would abolish examination. Okay. If I were the okay. If I were the principal of my school, I would abolish examination. Okay. Where actually, इधर उन्हें पाती क्या पुना? इधर उन्हें ना उर past sense था, past form था. अरे where यंगे use पुना पाती क्या पुना? We, you, they, plural noun अपना where use पुना. Okay इंगला. We, you. They plural noun வந்து அங்க வந்து என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படினா where வந்து யூஸ் பண்ணுவாங்க ஓகேங்களா அங்க தான என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படினா where வந்து யூஸ் பண்ணுவாங்க ஓகே சோ if I were the principal of my school I would abolish examination ஓகே ஓகே next one third one it dash heavily since last night It has been raining heavily since last night. Okay, actually, इधर वंदे येना tense ना present perfect continuous. Okay, present perfect continuous. Okay, present perfect continuous tense था इधर आदर नहीं तो night लंदे ये परिक मारा पंजीट रखा so present perfect continuous tense था so has been raining ना औरों. Okay, then fourth and पाकला Fill in the blanks with the correct article. Okay, question parunga. Prem is dash strongest boy in the class. Prem is the strongest boy in the class. The ngiradhu edhukku use pannuvom definite article. Okay, so the da inga varum. Okay, Prem is the strongest boy in the class. Okay, fifth question. I haven't answered your questions. Question tag kekkranga. Use suitable question tag in the blank. Inge vandhu pathinga appo verb vandhu haven't nu irukku okayla. Have in it so நம்ம என்ன எழுதணும்னா question tag போடும்போது அதோட opposite அதாவது have I தான் யூஸ் பண்ணுவோம் ஓகே have I தான் என்னோட question tag ஓகே fill in the blanks with the correct answer from the option given below இது வந்து 6th question ஓகே question பார்க்கலாம் if I dash there I would have attended the function ஓகே இப்போ ஆன்சர் வந்து பாத்தீங்க அப்டினா ஆப்ஷன் டி ஹட் பீன் தான் ஓகே இது வந்து பாத்தீங்க அப்டினா இங்க நல்லாவே தெரியுது அங்க இருந்து அப்டினா அந்த ஃபங்ஷன் அட்டெண்ட் பண்ணிருப்பேன் ஓகேங்களா இது வந்து முடிஞ்சு போன ஒரு நிகழ்வு சோ இது வந்து பாஸ்ட் டென்ஸ் தான் என்ன பாஸ்ட் டென்ஸ் அப்டினா பாஸ்ட் பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் ஓகேங்களா இது வந்து பாஸ்ட் பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் ஓகே பாஸ்ட் பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அது சோ அதனால என்ன வர கண்டிப்பா பீன் வரும் சோ ஹட் பீன் இஃப் ஐ ஹட் பீன் தேர் I would have attended the function. Okay. Seventh question paakalam. Choose the right preposition. Our question vandu the papers are to be prepared dash a month within a month ah varum. The papers are to be prepared within a month. Okay. Within vandu enga use pannuvaanga paathinga appadina performance of action limited to certain period. Okayla. Anga dhaan within use pannuvaanga okayla. Within எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பர்ஃபாமன்ஸ் ஆஃப் ஆக்ஷன்
லிமிட்டட் டு சர்டன் பீரியட் அப்படிங்கும் போது அந்த மாதிரி கண்டிஷன் அப்போ தான் வித் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ தி ப்ரிப்பர்ஸ் ஹவ் டு பி ப்ரிப்பேர்ட் வித் இன் அ மந்த் ஆன்சர். எயித்து க்வெஸ்சன் வந்து சூஸ் அப்ராப்ரியேட் ப்ரிப்போஷன் டு கம்ப்ளீட் த சென்டென்ஸ். சென்டென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஆட் சுகர் டேஷ் த காஃபி. ப்ளீஸ் ஆட் சுகர் டு த காஃபி ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா. டூ வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா ரொம்ப முக்கியம். டூங்கிறது எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா சென்ஸ் ஆஃப் டைரக்ஷன். ஓகே சென்ஸ் ஆஃப் டைரக்ஷன் அங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா டூ வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகே ஸோ ப்ளீஸ் ஆட் சுகர் டு காஃபி. ஓகே அதே மாதிரி நைன்த் க்வெஸ்சன் ஃபில் இன் தி பிளாங்க்ஸ் வித் சூட்டபிள் ஆர்டிகிள்ஸ். ஐ மெட் டேஷ் மேன் ஹூ வாஸ் மை ரிலேட்டிவ். ஐ மெட் த மேன் ஹூ வாஸ் மை ரிலேட்டிவ் ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். த மேன் தான் வரும். தங்கிறது ஏற்கனவே என்ன சொல்லியிருக்க அப்படின்னா தங்கிறது டிஃப்ரெண்ட் ஆர்டிக்கல் ஸோ த தான் வரும். சூஸ் த க்வெஸ்சன் டேக் ஃபார் தி சென்டென்ஸ். வி ஸ்போக் சாஃப்ட்லி. என்னோட இதோட க்வெஸ்சன் டேக் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக பாருங்கள் ஸ்போக் எப்படி எழுதணும்னா டூ ப்ளஸ் ஸ்பீக். ஓகே ஸ்போக் வந்து டூ ப்ளஸ் ஸ்பீக் ஸ்போக்னு எழுதுனாங்க. ஸோ இது வந்து டூ தான் வேர்பு. ஸோ இதோட ஆப்போசிட் பார்த்திங்க அப்படின்னா டோன்ட். ஓகே ஸோ டோன்ட் வி தான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகே தென் லெவன்த் க்வெஸ்சன் யூஸ் த கரெக்ட் டிகிரி இன் த பிளாங்க். யுவர் பென்சில் இஸ் டேஷ் தேன் மீ. இதோட ஆன்சர் பார்த்திங்க அப்படின்னா ஷார்பர். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஆன்சர்னு பார்த்திங்க அப்படின்னா என்னென்னா ஷார்பர் தான் ஆன்சர். ஓகே இது எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இது வந்து கம்பேரிட்டிவ் டிகிரி. ஓகேங்களா ஷார்ப் ஷார்பர் ஷார்பஸ்ட் இது வந்து ஷார்பர்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கம்பேரிட்டிவ் டிகிரி. ஓகே கம்பேரிட்டிவ் டிகிரி. அதே மாதிரி இது எப்படி கம்பேரிட்டிவ் டிகிரி கண்டுபிடிக்கிற அப்படின்னா தேன்கிற வேர்டு இருக்குது. ஓகேங்களா தேன் தேன் எனி அதர் தேன் மெனி அதர் தேன் மோஸ்ட் அது இதெல்லாமே வந்து கம்பேரிட்டிவ் டிகிரியோட ஒரு ஃபார்மேட். ஓகே தேன் வந்தாலும் இது வந்து கம்பேரிட்டிவ் டிகிரி தான். ஓகேங்களா ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஷார்ப்போட வேர்டுக்கு வந்து கம்பேரிட்டிவ் பார்த்திங்க அப்படின்னா ஷார்ப்பாக எழுதுகிறோம். ஓகே ஓகே தேங்க்யூ. நெக்ஸ்ட் கிராம் பாட்டில் பார்க்கலாம்.